ஒரு 41 years old IT employee. ஜா போன்ஸில் பெயின் இருக்குது. முக்கியமாக இந்த ஜாயிண்ட்டில் நிறைய வலி இருக்குது. காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட வந்திருந்தாங்க. எக்ஸாமின் பண்ணி பார்த்தப்போ அவங்களுக்கு இந்த மசில்ஸ்லாம் ரொம்ப ஸ்டிஃபாக இருந்தது. பற்கள் நிறைய இடத்துல தேஞ்சு போயிருந்தது. ஒரு சில பற்களில் கூச்சமும் இருந்தது. பற்கள் கன்னங்களில் உரசுற இடத்துல லைன் மாதிரி இருந்தது. இதுக்கு பேர் தான் Bruxism. ஹேபிச்சுவலி இல்லைனா அன்இன்டென்ஷனலி தூங்குறப்போ பற்களை நரன்னு கடிக்கிறது இல்லைனா கிளென்ச் பண்ணுற ஒரு பழக்கம். இதோட முக்கியமான ரீசன் வந்து ஸ்ட்ரெஸ் தான். இதை சிம்பிளாக ஒரு நைட் கார்ட் அப்ளையன்ஸ் போட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம். எங்கள் பாட்டு சொல்லியிருக்காங்க, வயிற்றில் பூச்சி இருந்தால் குழந்தைங்க நைட் தூங்குறப்போ பல்ல நிறைய கடிப்பாங்களாமே. இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் தான். டிவார்மிங் பண்ணி அப்டமன் பெயின்லாம் சரியானதுக்கப்புறமும் உங்கள் குழந்தைங்க அந்த ஹேபிட்டை கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக போய் உங்கள் டென்டிஸ்ட்டை பாருங்கள். ஓரல் ஹெல்த் பற்றி அவேர்னஸ் வீடியோஸ்க்கு கண்டிப்பாக எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.